எப்படின் பண்றது பார்க்கலாம் வாங்க எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க இப்ப சிக்கன் சுப்பு 1/2 கிலோ சிக்கன் எடுத்து வச்சிருக்கேன் போன்லெஸ் சிக்கன் இப்ப அதல மசாலா சேர்த்து கலந்துக்கலாம் 1/2 டீஸ்பூன் மஞ்சள் பொடி 1/2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் லெமன் ஜூஸ் 1/4 லெமன் ஜூஸ் போட்டுக்கலாங்க மல்லி சும்மா 1 கொத்த அளவுக்கு போட்டுக்கலாங்க இந்த சிக்கனுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க சேர்த்து கலந்து விட்டுக்கலாங்க இப்ப நல்லா போட்டு இது ஊற வச்சாச்சுங்க இது 10 நிமிஷத்துக்கு ஊறட்டும் இப்ப நம்ம சிக்கன் சுக்காவுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாங்க இப்ப சிக்கன் சுக்காவுக்கு நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாங்க வறுத்துக்கலாங்க 1 பட்டை 3 ஏலக்காய் 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க 2 ஸ்பூன் தனியா வறுத்துக்கலாங்க 1 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாங்க தேங்காய் 1/4 மூடி போட்டு நல்லா வதக்கியாச்சுங்க இதை எடுத்து இதை ஆற வச்சு பவுடர் பண்ணிக்கலாம் இல்லை பேஸ்ட் மாதிரி பண்ணி எடுத்துக்கலாங்க தண்ணி விட்டு கூட நான் ஒரு பேன் வச்சுக்கிட்டேங்க அதே இப்போ வறுத்த மசாலா வறுத்ததுல 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன் 1 பட்டை போட்டுக்கலாம் ஜீரகம் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க இப்போ 2 வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பெரிய வெங்காயம் அதையும் சேர்த்துக்கலாங்க இப்போ இது கூட 1 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க இப்போ 1 தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் அதையும் சேர்த்துக்கலாம் இப்போ இதில் நம்ம ஊற வச்சு சிக்கனை சேர்த்துக்கலாங்க இப்போ நம்ம 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க திறந்து பார்க்கலாம் நம்ம தண்ணியெலாம் எதுவும் விடலைங்க இந்த சிக்கனில் இருந்த தண்ணியே தான் இப்போ நம்ம வறுத்து வச்சிருந்த பொடியை அரைச்சி வச்சிருக்கலாம் அந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாங்க இப்போ இதை கிண்டி விட்டுக்கலாங்க நல்லா இப்போ இது நல்லா கிண்டியாச்சுங்க 1/5 நிமிஷத்துக்கு வேகட்டுங்க மசாலாலாம் நல்லா ஊறி அதுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாங்க 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க திறந்து பார்க்கலாம் பாருங்க நல்லா நமக்கு தண்ணி சுண்டி நல்லா வந்துடுச்சுங்க எண்ணெய் தெரிஞ்சு நல்லா கம கம வாசமாக இருக்குங்க இந்த மசாலா நம்ம இடித்து போட்டதுனால எப்பவுமே நம்ம ஃப்ரெஷ்ஷாக மசாலா இடித்து போட்டு செஞ்சோம்னா அதனுடைய டேஸ்ட்டு நல்லா ரொம்ப அருமையாக இருக்குங்க சுவை இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க மல்லி இலை தூவிக்கலாங்க